மக்களே, ரொம்ப நாளாக பெண்டிங் இந்த ஒர்க்கு. எப்படா நல்ல மழை வரும், இந்த வேலையை செஞ்சே ஆகணுமே அப்படின்னு காத்துட்டு இருந்த ஒரு ஒர்க்கு இன்றைக்கி பண்ணி முடித்தோம். பீனட் பட்டர் பழத்தோட விதைகள் பேர்ட்ஸு சாப்பிட்டுட்டு அப்படியே கீழே போட்டுருச்சு. நான் நேற்றுக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். நிறைய பழங்கள் பிடிச்சிருக்கு, நிறைய கிளிகள் குருவிகள் சத்தம் கேட்குது. அவங்களுக்கு போக தான் எனக்குன்னு அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, சாப்பிட்டு இந்த மாதிரி சீட்ஸ் அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. அழகாக முளைத்து வரும். நான் 1 மந்த்துக்கு முன்னாடி பார்த்தேன், நல்லா முளைச்சி வந்தது. 1 மந்த்துக்கு முன்னாடியெல்லாம் நல்ல வெயில் இல்லையா. இவங்கெல்லாம் டேப் ரூட் சிஸ்டம். என்ன தான் நம்ம தண்ணி விட்டு வேரோடு எடுக்கலாம்னு நினச்சாலும் வேர் கட் ஆயிரும். மழை ஒரு 3 டைம் நல்லா கொட்டி தீத்ததுனால பூமி நல்லா குளிர்ந்துருச்சு. அழகாக வந்துருச்சுங்க, வேரோட சூப்பராக வந்துருச்சு. ஒரு 10 மரங்கள் கிட்ட எடுத்து அந்த கருப்பு பையில் வச்சுட்டேன். ஒரு 10 நாள் ஆகும். அப்போ தான் இவங்க எத்தனை பேர் தப்பிச்சு வருவாங்க அப்படின்னு தெரியும். நிச்சயமாக அந்த பீனட் பட்டர் மரக்கன்றுகள் சேலுக்கு கிடையாது. நான் ஒரு கிவ் அவே, கார்டனிங் பற்றின ஒரு கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அலர்ட்டாக இருந்துக்குங்க. ஹாப்பி கார்டனிங்.